ஹலோ கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு நம்ம ஊர் டெக். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாம்சங் M42 5G. ஸோ அந்த மொபைலோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோவிலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த மொபைல் வந்து நாங்கள் வந்து அமேசான் ப்ரைம் டே ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமேசானில் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். அதாவது HDFC பேங்க் கார்டு யூஸ் பண்ணி தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ அந்த மொபைல் வந்து இப்போ தான் எங்களுக்கு வந்து கிடச்சிது. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஒரு மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ஊர் டெக்குங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தால் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அமேசானில் ஆர்டர் போட்டு வந்த பாக்ஸு. ஸோ இதை வந்து வாங்க நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ரிமூவ் பண்ணங்காட்டி உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு பாக்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டையில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ உள்ளே ரிமூவ் பண்ண பின்னாடி உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸு கூட வந்து அதோட பில்லு ஒன்று தந்திருக்காங்க. ஸோ பில்லை வந்து நம்ம ஓர வச்சுருவோம். ஸோ இப்போ பாக்ஸை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே வந்து சாம்சங் M42 5G ஸோ அதான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒயிட் கலர் பாக்ஸ் தான் தந்திருக்காங்க. எப்பயுமே அவங்க தரக்கூடிய பாக்ஸே தான் இதுலேயும் வந்து தந்திருக்காங்க. ஸோ மற்றபடியெல்லாம் எக்ஸ்ட்ரா எந்த சேஞ்ச் அதெல்லாம் பண்ணல. கேலக்ஸி M42 5Gன்னு ஒரு சைடில் ஒரு டைம் எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ இதை வாங்க நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ ஓப்பன் பண்ணங்காட்டி உங்களுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேண்ட்செட் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி அதில் என்னென்னா தனியாக ஒரு பாக்ஸ் அந்த லெஃப்ட் சைடு வந்து ஒரு தந்திருக்காங்க. அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம் எஜெக்டர் டூல் ஒன்று வந்து தந்திருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து ஒரு 2 இது தந்திருக்காங்க. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி இது. அதே மாதிரி இன்னொரு இது வந்து யூசர் மேனுவல் வந்து எப்பயுமே தர மாதிரி தான் தந்திருக்காங்க. மற்றபடி இதில் எக்ஸ்ட்ரா வந்து ஹெட்ஃபோன் கேபிள் அதெல்லாம் எதுவுமே வரல. ஸோ நம்ம இப்போ வந்து வாரண்ட்டி கார்டை தான் பார்க்குறோம். ஸோ இதில் வந்து நம்ம எடுத்து இதையும் ஓர வச்சுருவோம். அதே மாதிரி குயிக் ஸ்டார்ட் கைடுன்னு ஒரு பேப்பர் ஒரு இது தந்திருக்காங்க, எப்படியெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணணுன்னு. ஸோ அதையும் வந்து நம்ம எடுத்து ஓரம் வச்சுருவோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து என்ன தந்திருக்காங்கன்னா இன்னொரு இது மாதிரி ஒரு புக்லெட் மாதிரி தந்திருக்காங்க, லாக் கைடு. ஸோ மொத்தம் 3 தந்திருக்காங்க, ஓரமாக வச்சுருவோம். இப்போ வாங்க நம்ம வந்து ஹெட்செட்டை வந்து வெளியே எடுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபோனை வந்து வெளியே எடுத்தாச்சு. நாங்கள் வந்து ஆர்டர் போட்டது பார்த்திங்கன்னா பிளாக் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ அந்த பிளாக் இது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேமரா ப்ளஸ் ஒரு ஃப்ளாஷ் இது கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸி கவர் மாதிரி ஒரு இது தந்திருக்காங்க. ஸோ கீழே வந்து மொபைலுக்கு கீழே என்ன தந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக 20 வாட் அடாப்டர் தந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு USB கேபிள் ஒன்று இது தந்திருக்காங்க. ஸோ அவங்க தந்திர கலர் வந்து ஒயிட் கலரில். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே இருந்தது. USB கேபிள் பார்த்தீங்கன்னா C டைப் கேபிள் தான். உங்களோட சார்ஜும் பார்த்தீங்கன்னா C டைப் சார்ஜ் தான். ஸோ மற்றபடி பாக்ஸில் வந்து எதுவுமே தரல. ஸோ இதுதான் பாக்ஸில் இருந்தது. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து மொபைலை வந்து அந்த மேலே இருக்க கவரை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே கைஸ், ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் போட்ட M42 5G மொபைல். ஸோ இதோட மாடல் வந்து இதில் நாங்கள் என்ன வேரியன்ட் போட்டோம்னா 8GB 128GB இன்டர்னல் போட்டிருந்தோம். ஸோ பின்னாடி கேமரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 48 + 8 + 5 + 5ன்னு வரும். ஸோ 48 தான் உங்களோட மெயின் கேமரா. அதே மாதிரி 8 வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைட் ஆங்கிள் ஷாட் எடுக்கிறது வந்து 8MP கேமரா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 5MP என்னென்னு பார்த்தீங்கன்னா டெப்த் சென்சாரு, போர்ட்ரேட் மோடு அதுக்கெலாம் டெப்த் சென்சாரு. ஸோ அதே மாதிரி இன்னொரு 5MP எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ரோ லென்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா 4 இது. அதே மாதிரி ஒரு ஃப்ளாஷ் லைட்டு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ வால்யூம் அப் அண்ட் டவுனு, அதே மாதிரி பவர் பட்டன் ரைட் சைடு தந்திருக்காங்க. லெஃப்ட் சைடு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கரு, USB-C டைப் சார்ஜ், 3.5mm ஜாக். ஸோ லெஃப்ட் சைடு வந்து அவங்களோட சிம் எஜெக்டர் டூல் வந்து தந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஸ்லாட்டு. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு இது யூஸ் பண்ணிக்கணும். இது ஒரு மெமரி கார்டு போட்டிங்கன்னா ஒரு சிம் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படி இல்லைன்னா 2 சிம்மே போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து அடாப்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் சார்ஜ் தான் தந்திருக்காங்க. ஓகே, இது ஒரு 20 வாட் சார்ஜ் வந்து தந்திருக்காங்க. ஸோ இதோட பேட்டரி கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5000 mAh. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு USB-C டைப் சப்போர்ட் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 2 ஹவர்ஸ் to 2.5 ஹவர்ஸ் ஆகும் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் சார்ஜ் ஆகிறதுக்கு. ஸோ உங்களுக்கு கேபிள் பார்த்திங்கன்னா நார்மலாக சாம்சங்கில் எப்பயுமே தருவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குவாலிட்டியாகவே ஒயிட் கலரில் தந்திருக்காங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து இப்போ ஃபோனை வந்து பூட் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து பூட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணங்காட்டியும் சாம்சங் கேலக்ஸின்னு
மொபைல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கீழே பவர்ட் பை ஆண்ட்ராய்ட். ஸோ இதில் வர ஆண்ட்ராய்டு வெர்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா 11 வந்து கொடுத்துருக்காங்க. சாம்சங்கோட யூஐ தான் எப்பயுமே சாம்சங் மொபைலில் வந்து அதோட வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3.1 கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங் ஆண்ட்ராய்டுன்னு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சில ஸ்டெப்ஸ் எல்லாம் அது வந்து ஃபில் பண்ண சொல்லும். ஸோ நம்ம அதெல்லாம் அப்படியே ஓகே கொடுத்துருவோம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மொபைல் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ எங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த தேவையில்லாத அப்ளிகேஷன்லாம் அவ்வளோக்குமே எதே தெரில. ஸோ உங்களுக்கு வந்து இருக்கிறது நெட்ஃப்ளிக்ஸ், ஸ்பாட்டிஃபை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சில அப்ளிகேஷன்லாம் மேக்ஸிமம் நீங்கள் வேறு ஃபோனை கம்பேர் பண்ணுற அளவுக்கு இதில் வந்து அதிகமாக எதுவும் லோட் பண்ணல. ஸோ இதில் வந்து சில அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கலாம், இல்லைன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ கேமரா அதே மாதிரி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து இங்கே கீழே வந்து கொடுத்துருக்காங்க ப்ளே ஸ்டோரு. ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரன் ஆகிற வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆண்ட்ராய்டு 11. அதேமாதிரி யூஐ வந்து பார்த்தீங்கன்னா 3.1 சாம்சங் யூஐ தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நாங்கள் ஆர்டர் போட்ட வேரியண்ட் வந்து 128 ஜிபி இன்டர்னலும் 8 ஜிபி ரேம் கொண்ட மொபைல் தான் இதில் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ இதில் ப்ராசஸர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன் 750G. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து 11 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3.1. ஸோ அதே மாதிரி சில அப்ளிகேஷன்லாம் அவங்களே வந்து ப்ரீ இன்ஸ்டாலாக கொடுத்தாங்க. சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்ளிகேஷனு, அதே மாதிரி கூகுளில் பார்த்தீங்கன்னா இது எல்லா மொபைல்லையுமே வருது ஆண்ட்ராய்டு மொபைலில். ஸோ அது சில அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மைக்ரோசாஃப்ட் ஆப்ஸும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து சாம்சங் கேலக்ஸி M42 5Gயோட அன்பாக்சிங் வந்து பார்த்துருக்கோம். இதோட ரிவ்யூ ஃபுல் டெப்த் ரிவ்யூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் 1 மந்த் 1.5 மந்த்துக்கு அப்புறம் நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த சேனல் வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அதை அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. யாரோ மொபைல் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இதான் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் வந்து ஒரு 5G பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு 5G மொபைல்னால் அது இந்த மாடல் தான். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்பாக்சிங் வீடியோ. ஸோ இதோ நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம ஊர் டெக்குங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை கைஸ்.